ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட பிளேடை எப்படி அசம்பிள் பண்ணலாம்னு தெரியலன்னா போன வீடியோ முடித்தோம். இந்த வீடியோவில் நம்மளோட பிளேடை எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம். நடுவில் லான்ச்சரை பற்றியும் எனக்கு ஒரு டவுட் இருந்தது, அதையும் கிளியர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எப்படி இதை அசம்பிள் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை நான் கழட்டிடுறேன். இன்னொரு ஸ்டிப்பு இருந்தது, அந்த ஸ்டிப்பையும் நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துடுறேன். சரி கைஸ், அந்த ஸ்டிப்பு இப்போதைக்கு நம்ம கைக்கு சிக்கலை, அது எங்கேயோ போயிடுச்சு. நம்ம இப்போதைக்கு இந்த ஸ்டிப்பை வச்சா போகும். இப்படி தான் வரும் கைஸ். ஃபஸ்ட் நீங்கள் எடுத்து இந்த பாடி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதையும் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த ப்ரெஷ்ஷை ஃபிட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த போல்ட் எடுத்து இங்கே எடுத்துருங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு கீழே இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக ஒரு இது மாதிரி கொடுப்பாங்க, அதை எடுத்து இப்படி அந்த நடுவில் இருக்க ஓட்டையில் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ கீழே அதுக்கு 2 ஸ்டிப் வரும். நான் இந்த ஸ்டிப் தான் வச்சுருக்கேன், இன்னொரு ஸ்டிப்பு காணும். இந்த ஸ்டிப் அப்படியே நட்டு நட்டை தூக்கி போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸ்டிப் ரெடி. இப்போ இந்த நட்டை போட்டு டைட் பண்ண வேண்டியதுதாங்க. அவ்வளோதான், சிம்பிள். அது டைட் வைக்கிறதுக்கே கூடவே இந்த மாதிரி இது டிரைவரும் கொடுத்துருவாங்க. அப்படி அதை வச்சு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். இது கவரில் இருந்தது இப்படி. நான் இப்படி கழிச்சிட்டு இப்படி பார்த்தா சுத்தவே இல்லை. நான் லான்ச்சர் மிஸ்டேக்குன்னு நினச்சிட்டு எதையோ பார்த்துட்டுருங்க. அப்புறம் உள்ளே எனக்கு தெரியாமல் இந்த இடத்துல ஒரு லாக் மாதிரி இருக்கும், அந்த லாக் இழுத்து பிடிச்சிட்டு இருந்தால் தான் சுத்தம். இது தெரியாமல் இந்த லாக்கு பிடிச்சிட்டு சுத்தமாக சுற்றிச்சு. அப்போ தான் எனக்கு ஐடியா வந்தது எதுக்கு இதை கொடுத்துருக்காங்கன்ட்டு. இப்போ இதை போட்டு இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாக் ஆகிக்கும். இப்போ நீங்கள் சும்மா வச்சுருந்தீங்கன்னா லாக் ஆகிக்கும். இப்போ அவங்களால சுற்ற முடியாது. இப்போ பிளேட் தூக்கி இதை மாட்டிடுங்க. மாட்டிட்டிங்கன்னா இப்போ இதை லூஸ் பண்ணிடுங்க. இப்போ இது சுற்றும் பாருங்க, பிளேடு மெத்த மாதிரியே சுற்று. இதுக்கு இன்னும் நம்ம ஸ்டேடியம் செய்யலை, வாங்குற ஐடியா இல்லை. வாங்குறதுக்கு 5000 மேலே தேவைப்படுது. அதனால் நான் வாங்க போகிறதில்லை, நானே செய்ய போகிறேன். அது அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye bye, see you.